Hi friends, this is Sendil from Abhiman Apparels. Abhiman Apparels is ஒரு manufacturing unit. நம்ம என்ன manufacture பண்ணுறோம்னா all type of kids and women குரிய casual item full manufacture பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உமன் குரிய நைட் ட்ரெஸ் பார்க்க போகிறோம். ப்ரொடெக்ஷன் பண்ணி நியூ டிசைன்ஸ் வந்து நம்ம டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு நம்ம டிஸ்ப்ளே காட்டுறேன். இதில் வந்து என்னென்ன சைஸஸ் வரும் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல் எக்ஸ்எல் XXL சொல்லிட்டு உங்களுக்கு 5 சைஸஸ் வரும். சைஸஸில் அவங்க ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இது வந்து ஒரு பாக்ஸ் வரும். ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் வரும், 5 டிசைன்ஸ் வரும். கலர்ஸ் பாருங்கள், 5 டிசைன்ஸ் அதாவது ஒரு பாக்ஸ் வரும். ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 5 டிசைன்ஸ் வரும், 5 கலர்ஸ் வரும். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கம்பல்சரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 299 ரூபா வரும். அதாவது 299 ருபீஸ் வரும். ஒரு பாக்ஸ் அப்படியே எடுக்கணும். சேம் சைஸ் தான் வரும். ஒரு பாக்ஸில் வந்து சேம் சைஸஸ் தான் வரும். இப்போ எஸ் எடுத்திங்கன்னா ஒரு சைஸில் அப்படியே எஸ் தான் வரும். ஒரு பாக்ஸில் எஸ்னால் எஸ் அப்படியே வரும், XXL அப்படியே சைஸஸ் வரும் பாக்ஸில். கிட்ஸ் அண்ட் உமனுக்கான ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.